ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை லிட்டில் குட்டீஸ். நாம் இன்றைக்கி எங்களோட லஞ்ச் ரொட்டீன் பார்க்க போகிறோம். யூஸ்வலாக நான் சாம்பார், ரசம், பொரியல் பண்ணுவேன். நம்ம இன்றைக்கி கிறிஸ்பி வெண்டைக்காய் பார்க்க போகிறோம். என்னோடய பையன் வெண்டைக்காய் பொரியல் பண்ணாவே எப்போவுமே சாப்பிட மாட்டான். ஸோ அவனை எப்படி நான் சாப்பிட வச்சேங்கிறத இதில் நான் காமிக்க போகிறேன். இது ஒன்றும் இல்லை, இட்ஸ் எ வெரி சிம்பிள் ரெசிபி. இந்த ரெசிபி நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக இது ரொம்ப பிடிக்கும். ஃபஸ்ட்டு வெண்டைக்காயை நல்லா கழுவி காய வச்சுட்டு இந்த மாதிரி நீளமாக அறுத்துக்குங்க. நெக்ஸ்ட்டு நம்ம உப்பு, அதுக்கப்புறம் மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் மல்லித்தூள், இது எல்லாத்தையும் ஆட் பண்ண போகிறோம். நெக்ஸ்ட்டு நான் கரம் மசாலா அண்ட் கறி மசாலா ரெண்டுமே எடுத்திருக்கேன். கறி மசாலா போட்டால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு மிளகாத்தூளும் ஓமப்பொடியும் போட்டிருக்கேன். ஓமம் போட்டோம்னா நல்ல ஒரு ஜீரணமும் நல்ல ஒரு டேஸ்ட்டும் கொடுக்கும். அது ஜீரண சக்தி நல்லா இன்க்ரீஸ் பண்ணும். சாதாரணமாகவே ஓமம் வாட்டரில் கலந்து சாப்பிட்டா நல்ல ஒரு ஜீரண சக்தி கிடைக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. நெக்ஸ்ட்டு கடல மாவு போட்டிருக்கேன். கடல மாவு தான் இதில் முக்கியமான இன்க்ரீடியண்ட். அதை ஆட் பண்ணால் தான் நல்ல ஒரு பைண்டிங் கொடுக்கும் அந்த கலவைக்கு. அதுக்காக தான் கடல மாவு போட்டிருக்கோம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கொஞ்சம் தண்ணி பத்தாத மாதிரி இருந்ததுன்னா லைட்டாக தண்ணி தெளிச்சிக்கலாம். நான் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நம்ம டீப் ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். அவ்வளோதான் இதோட ப்ராசஸ் மொத்தமாகவே. கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கிங்க. எண்ணெய் நல்லா சூடாகிட்டுருக்கு. சூடானோடனே நம்ம இந்த மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க வெண்டைக்காயை அதை டீப் ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். ரெடி ஆயிடுச்சு நம்மளோட கிறிஸ்பி வெண்டைக்காய். நெக்ஸ்ட்டு நான் குக்கரில் சாப்பாடு வச்சுருக்கேன். நான் சாப்பாடு குக்கரில் வச்சா கூட வடிச்சிருவேன். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, குக்கருக்குள்ளே தண்ணியை ஊற்றி குண்டாக்குள்ளார அரிசியை போட்டு வச்சுருவேன். 1 டம்ளர் சாப்பாட்டுக்கு 4 டம்ளர் தண்ணி ஊற்றிடுவேன். 3 டம்ளருக்கு பதிலாக 4 டம்ளர் தண்ணியை ஊற்றி 4 விசில் விட்டு எடுத்து வடித்து எடுத்துருவேன். அப்போ தான் சாப்பாட்டில் இருக்கிற ஸ்டார்ச் எல்லாம் வெளியே வந்துடும். அதுக்காக தான் நான் அப்படி பண்ணுறேன். எம்மியா இருக்கா? நெக்ஸ்ட் ஈவினிங் பட்டர் ஸ்வீட்கார்ன் பண்ணோம். அது ரொம்ப சிம்பிள் தான். அது எப்படி பண்ணணும்னு சொல்லி தான் காமிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு ஸ்வீட்கார்னை தண்ணி ஊற்றி குக்கரில் வேக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம அதை வடிச்சிட்டு அதில் கொஞ்சோண்டு உப்பு, அப்புறம் மிளகாத்தூள், அப்புறம் மெல்டட் பட்டர், அது எல்லாத்தையும் போட்டுட்டு கொஞ்சோண்டு லெமன் ஊற்றிட்டு அதை மிக்ஸ் பண்ணி வச்சுட்டா சுவையான பட்டர் ஸ்வீட் கார்ன் ரெடி ஆகிடும்.
ரெடி ஆயிடுச்சு நம்மளோட பட்டர் ஸ்வீட் கார்ன். ஹோப் எல்லாரும் என்ஜாய் பண்ணீங்கன்னு நினைக்கிறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். See you on next video. Bye.